வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஃபி மேக்கர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இந்த காஃபி மேக்கர் வாங்கி 4 monthsக்கு மேலே ஆச்சு. நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. சரி, இந்த காஃபி மேக்கர்னால யூஸ் ஆகுதான்ட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஃபி மேக்கர் வாங்கினோம் இல்லையா, அது இன்றைக்கி எப்படின்னு யூஸ் பண்ணி பார்த்துடலாம். 2 பார்ட்டாக இருக்குது, பிரிச்சுக்குங்க. இதுதான் ஃபில்ட்ரு. ஹோல்ஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே தான் நம்ம தண்ணி ஊற்றணும். உள்பகுதி பார்த்தீங்களா, இதில் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இதுதான் மேலே காஃபி ஃபில்டர் ஆகி வர்றது. இதில் அந்த ஹோல்ஸு கீழே நம்ம இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். காஃபி பவுட்ரு வந்து இந்த ப்ரூவில் யூஸ் பண்ணல, நான் ஜெமினி காஃபி தான் யூஸ் பண்ணிக்கிறேன் இன்றைக்கி. இதில் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டிருக்கிறேன் 3 ஸ்பூனு. எப்படின்னு தெரியல, டேஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். போட்டு சிம்மில் எடுத்து வச்சுருங்க. அடுப்பில் சிம்மில் வைங்க. சிம்மில் இல்லாட்டி கொஞ்சம் அதிகமாக கூட வைக்கலாம், மீடியத்துலேயும் கூட வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி ஃபில்டர் ஆகி மேலே வருது பார்த்தீங்களா, தெரியுதா? நான் ஏற்கனவே பால் காய வச்சு வச்சுருக்கேன். காஃபி மட்டும் இப்போ ஃபில்டர் ஆகி வந்துச்சுன்னா பால் ஊற்றிட்டோமா, சுகர் போட்டு தேவையான அளவு சுகர் கலந்துக்குங்க. காஃபி பார்த்திங்கன்னா ஃபில்டர் ஆகி வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. இதை எடுத்து பாலில் கலந்துக்கலாம். ஜூடாக இருக்குன்னு வச்சு துணி வச்சுட்டு, ஜூடாலாம் இருக்க நீங்கள் கைவிடி பிடிச்சி ஊற்றிக்கணும். காஃபி கலந்துட்டு இவ்வளோதான், காஃபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். டேஸ்ட் பார்க்க வேண்டிய நேரம். இதான் எங்கள் மம்மி. ஹாய் காட்டு. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டாட்டா.